வெல்கம் டு பவிஸ் தமிழ் கிச்சன். டேஸ்டியான மசால் தோசை எப்படி செய்யலான்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கேரட் தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தோல் சீவி எடுத்து வச்சுருக்க கேரட்டை இந்த மாதிரி கொஞ்சமாக துருவி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் துருவி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் தக்காளி அரைச்சி வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வேக வச்சு எடுத்து வச்சிருக்க 2 உருளைக்கிழங்க இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உருளைக்கிழங்குல மசாலா நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விட்டுடலாம். சிக்கன் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கிடலாம். கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான மசாலா ரெடி ஆயிடுச்சு. தோசை மாவு அரை கப் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம எப்போதும் போல் தோசை ஊற்றிடலாம். இந்த மாதிரி தோசை கொஞ்சம் பெருசாகவே ஊற்றிக்கங்க. 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை 1 ஸ்பூன் லைட்டாக போட்டு தடவி விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க மசாலாவை கொஞ்சமாக எடுத்து தோசையில் சென்டரில் வச்சுக்கலாம். மசாலாவை ஒரு ஸ்பூனால் எல்லா சைடும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம கேரட்டை கொஞ்சமாக மேலே துருவி விட்டுடலாம். தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ 2 பக்கமும் மடித்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான மொறுமொறுன்னு மசால் தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.